சூப்பர் பத்து. ரீசெண்டா ஸ்ரீரங்கம் பார்த்தசாரதி ஹோட்டலுக்கு நாங்க போயிருந்தோம். இவங்க 5:30க்குலாம் ஓபன் பண்ணிடுவாங்க. ஆனா 7:30க்கு தான் இவ்வளவு கூட்டம் வரும். ஏன்னா இவங்களோட சூப்பர் சாப்பிட்றதுக்கு வருவாங்க. கீ ரோஸ்ட் தான் இவங்க கஸ்டமர்ஸ் எல்லாரும் சூப்பர் சூப்பர்னு சொல்லி இவங்க சூப்பர்னு அதுக்கு பேர் மாத்திட்டாங்க. இவங்க சூப்பருக்கு தாராளமா நெய்யை அள்ளி வீசினாங்க. ஸ்ரீரங்கத்துக்கே ஃபேமஸான ரவா ரோஸ்ட் சண்டே மட்டும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க இவங்க கிட்ட. மோர் தென் 30 மினிட்ஸ்க்கு மேல நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் ஒரு சூப்பர் சாப்பிட்றதுக்கு. நெய் சொட்ட சொட்ட இருந்த அந்த ரோஸ்ட் சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்டேன். உண்மையாலுமே சூப்பரா இருந்துச்சு. இவங்க பூரி வித் மசாலா அந்த சட்னி அல்டிமேட்டா இருந்துச்சு. கண்டிப்பா இங்க போனீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. ஸ்ரீரங்கம் வந்து காஃபி குடிக்காம போயிருவானா, கடைசி ஒரு காஃபி குடிச்சிட்டு நாங்க கிளம்பிட்டோம். இதுக்கு முன்னாடி இந்த ஹோட்டல் நீங்க சூப்பர் ட்ரை பண்ணீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.